ஹாய் ஹலோ வெல்கம் டு மை யூடியூப் சேனல். இன்றைக்கி நம்ம வந்து மஷ்ரூமை ஃப்ரை பண்ண போகிறோம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில். எப்போவுமே நம்ம நார்மலாக பண்ணுற மாதிரில இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுற மாதிரி மஷ்ரூம் ஃப்ரை. வாங்க பார்க்கலாம் இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு. பாருங்கள், 2 பேக்கெட் மஷ்ரூம் இருக்குது. இது நம்ம க்ளீனாக தோல் சீவிட்டு நல்லா பெரிய பெரிய சைஸ், இந்த பெரிய சைஸில் கட் பண்ணி வச்சுருக்குறோம். சின்னதாக இருந்தால் அப்படியே விட்டுடலாம். ரொம்ப பெருசு இருந்துச்சுனாக்கா ரெண்டாக கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்குறோம். இதுக்கு தேவையான மசாலா 3 டீஸ்பூன் வந்து இது காஷ்மீரி சில்லி பவுடர் இருக்குது. காஷ்மீரி இது காரம் இல்லை. அப்புறமா 1/2 டீஸ்பூன் வந்து பெப்பர் பவுடர் இருக்குது. 1/2 டீஸ்பூன் ஜீரா பவுடர், 1 டீஸ்பூன் வந்து கரம் மசாலா. இதுக்கப்புறமா கடல மாவு இருக்குது. ஒரு 3 டீஸ்பூன் அளவு கடல மாவு, 3 டீஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவரு, அதே போல் அரிசி மாவு 3 டீஸ்பூன் வச்சுருக்குறோம். ஒரு லைம் சேர்த்துக்கலாம். நம்ம இதில் ஒரு லைம் இல்லைக்கட்டி ஒரு வினிகர் கூட நீங்கள் சேர்க்கலனாக்கா கொஞ்சம் தயிர் இருக்குது இல்லைங்களா, புளிப்பான தயிர், அந்த தயிர் கூட இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எப்படி மிக்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், இருக்குது இந்த கார்ன்ஃப்ளவரு, கடல மாவு, அரிசி மாவு 3 சேர்த்துக்கலாம். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் கூட இதில் சேர்த்துக்கலாம். மிக்சிங்கில் ஒரு 1 டீஸ்பூனு இல்லாட்டி ஒரு 1/2 டீஸ்பூனு. நான் சேர்க்கலன்னு அப்படியே பண்ணுறேன். பாருங்கள், இருக்கிற இந்த மசாலாலாம் சேர்த்துக்கலாம். காரம் வேணும்னா நீங்கள் ரெகுலர் யூஸ் பண்ணுறது சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம், எவ்வளோ தேவைக்குதோ அவ்வளோ மிக்சிங்க்கு. இதுக்கப்புறமா வினிகரு ஒரு 1 டீஸ்பூன் அளவு நான் சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். இது ஃபுல்லாக ஜாஸ்தி ப்ரெஸ் பண்ணுறது வேணால், சும்மா லைட்டாக அப்படியே மேலாக ஏன்னா ஒழிஞ்சிடும். இது கொஞ்சம் வேணும்னா தண்ணி நீங்கள் கொஞ்சம் தெளித்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வினிகர் சேர்த்துக்கிறோம், கொஞ்சம் இருக்கும் நம்மளுக்கு இதில். பாருங்கள், கொஞ்சம் அப்படி தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து ட்ரையாக இருக்குது இல்லைங்களா, கொஞ்சம் சேர்த்து நம்ம அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் ஃபுல்லாக. பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டோம். மசாலா கூட பாருங்கள் நல்லா கோட்டிங் ஆகிடுச்சு ஃபுல்லாக. இது மஷ்ரூமில் ஃபுல்லாக கொஞ்சம் தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ நம்ம ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒரு சைடு நான் கடாய் கூட வச்சுட்டு இருக்கிறேன். இப்போ ஒன்றா சேர்த்துக்கலாம் நம்ம ஃப்ரைக்கு. பாருங்கள், எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இது எல்லாமே கொஞ்சம் தூரம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நம்ம கொஞ்சம் நேரம் இது அது தொடுறதே வேண்டாம். கொஞ்சம் அதுக்கப்புறமா நம்ம மெதுவாக நெல்லை வச்சுக்கலாம். பாருங்க, நல்லா இப்போ திருப்பி விட்டுக்கலாம். போட்டு இம்மிடியேட்டாகவே நம்ம திருப்புறது வேண்டாம், கொஞ்சம் நேரம் விட்டு நம்ம திருப்பிக்கலாம். பாருங்கள், ஒரு நிமிஷம் விட்டால் போதும். 1 நிமிஷம் இந்த சைடு, 1 நிமிஷம், டோட்டல் 2 நிமிஷம் விட்டால் நல்லா ஃப்ரை ஆகிடுது. பாருங்கள் எவ்வளோ நல்லா கோட்டிங். பாருங்கள் நல்லா 65 சிக்கன் 65 மாதிரி சேம் மஷ்ரூம் 65. பாருங்கள், நல்லா அப்படியே திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்சம் 1 நிமிஷம் நல்லா ஆகுது. பாருங்கள், நல்லா 1 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இது எடுத்துக்கலாம். ஃபுல்லாக எண்ணெய் வடிகட்டிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் சேர்த்துக்கலாம் எல்லாமே. இதே போல் இருக்கிற எல்லா மஷ்ரூமை நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. பாருங்கள் இவ்வளோ நல்லா. பாருங்கள், நல்லா மசாலா கூட நல்லா கோட்டிங் ஆகிக்குது. நல்லா ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. நல்லா உள்ளே கூட நல்லா வெந்திருக்குது. நல்லா இதாக இருக்குது. பாருங்கள், ஒரு 10 மினிட்ஸில் நம்மளது மஷ்ரூம் 65 ரெடி ஆயிடுச்சு. இப்போ
மஷ்ரூம் 65 ரெடி. இப்போ நான் இது டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன். சூப்பராக இருக்குது. இது செஞ்சு பாருங்கள். அப்புறம் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.